சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆர்எஸ் மாத்தூர், அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் ஆர்எஸ் மாத்தூர்லேருந்து நம்ம வந்து விழுப்புரம் போயிட்டுருக்கோம் சரிங்களா. அதாவது நம்ம வந்து அங்கே ட்ரெயின் ஏறக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கல, நம்ம வந்து போயிட்டே கண்டினியூ பண்ணிக்கலாம்னு வந்து எடுக்கல சரியா. கூட்டம் இருக்குன்னு பார்த்தோம் ட்ரெயினில், கூட்டம் வந்து சுத்தமாக கூட்டமே இல்லைங்க. பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஃப்ரீயாக கிடக்கும். மட்டும்தான் கிடையாது. வந்து லோக்கல் பேசஞ்சர் விழுப்புரத்துலேருந்து மதுரை வரை போவோம், மதுரையிலேருந்து திருப்பி பார்த்திங்கன்னா விழுப்புரம் வரையும் போகும் சரியா. இது வந்து காலைல 9 மணிக்கு வந்து விருதாச்சலத்தில் இருக்குது. நம்மளுக்கு வந்து ஆர்எஸ் மாத்தூரில் ஒரு 8:50 வந்து ஏறணும். இப்போ ஏறி கொஞ்சம் வந்து தாண்டி வந்துட்டோம் ஓகேவா. நம்ம இதுக்கு முன்னாடியே நிறைய ட்ரெயினை வந்து ட்ரை பண்ணியிருப்போம். அப்போலாம் பார்த்தீங்கன்னா கூட்டம், நம்மளால் ஏறவே முடியாது, வீடியோவும் எடுக்க முடியாது. இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா இது வந்து பேசஞ்சர்னால வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் தாங்க. எக்ஸ்பிரஸ் தான், எல்லா ஸ்டாப்லேயுமே வந்து நிற்கும். இது பார்த்தீங்கன்னா ஆலத்தியூர் ராம்கிருஷ்ணன்றது பெண்ணாடத்தில் இருக்குது. இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டாப்லேயுமே வந்து நின்று போகும். அதனால் ஆனால் இது எக்ஸ்பிரஸ் தான், லோக்கல் பேசஞ்சர் கிடையாது. வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் தான், மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே எல்லா ஸ்டாப்லேயும் ஆனால் நின்று போகும் மெயின் ஸ்டாப்பில். நம்ம பார்த்திங்கன்னா சரியாக வந்து 9 மணிக்கு ட்ரெயினில் இருக்கணும். 9, 10, 11:15 வந்து விழுப்புரம் போய் ரீச் ஆகிடுவோம். ரீச் ஆகிட்டு அங்கேருந்து வைகை எக்ஸ்பிரஸ் வந்து போயிடுவோம் சரிங்களா. ஏன்னா டிக்கெட் வந்து அதுக்கு சேர்த்து எடுத்தாச்சு. நேராக போய் தாம்பரத்தில் இறங்குற மாதிரி அங்கே இறங்கிட்டு, அதாவது விழுப்புரம் போய் இறங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கரெக்டாக வந்து 11:45க்கு வைகை எக்ஸ்பிரஸ் இருக்குது. அந்த எக்ஸ்பிரஸில் அப்படியே போய் நம்ம அங்கே போயிட வேண்டியதான் தாம்பரத்துக்கு. நம்ம வந்து டிக்கெட் பார்த்திங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட்டில் எடுத்துருக்கோம். அதாவது இப்போ விருதாச்சலத்துலேருந்து எடுத்தால் 90 ரூபா தான் வரும் நமக்கு டிக்கெட்டு. அங்கேருந்து ஒரு 2-3 ஊர் ஸ்டேஷன் தள்ளி இருக்கிறதுனால நமக்கு வந்து டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து 100 ரூபாயாக இருக்குது. அப்படியே டேரெக்டாக போய் அங்கே இறங்கிட்டு அப்படியே அங்கேருந்து போக வேண்டியது. இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்தோட சரி, ரிட்டன் பார்த்திங்கன்னா இது அப்படியே விருதாச்சலத்துக்கு ஒரு 5:50க்குலாம் வந்து வரும். ஈவினிங் இதே டைமில் 5:50க்கு வந்து வரும் ஓகேவா. அதே போல் காலைல பார்த்திங்கன்னா ஒரு 9:50 அப்படின்னா 9:30 விருத்தாச்சலத்தை வந்து ரீச் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேராக விழுப்புரத்தோட இந்த ட்ரெயின் சரி. இந்த சைடில் பார்த்திங்கன்னா மதுரை வரையும் இந்த ட்ரெயின் போகும். மதுரைக்கு போயிட்டு இப்போ ரிட்டன் வந்துட்டு இருக்கோம். நம்ம ரிட்டன் வர ட்ரெயினில் தான் வந்து நம்ம ஏறி இருக்கோம் ஓகேவா. இப்போ பார்த்திங்கன்னா பெண்ணாடம் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கும். நம்ம வந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸில் போகிறப்ப குருவாயூர் எக்ஸ்பிரஸ் இந்த இடத்துல இருந்து தான் ஏறி இருப்போம் கரெக்டாக. அந்த ஸ்டேஷனுக்கு இப்போ தான் வந்து ரீச் ஆகிருப்போம். இங்கேருந்து அதுக்கப்புறம் விழுப்புரம் போயிட்டு டேரெக்டாக தாம்பரம் எக்ஸ்பிரஸ், அதாவது வைகையில் ஏறி நம்ம கிளம்ப வேண்டியது தான். நம்மளும் நிறைய ட்ரெயினை ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த ட்ரெயின்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக இருக்குது. நம்ம படுத்தே தூங்கிட்டு வரலாம். நம்ம எக்ஸ்பிரஸில் ஏறி இந்த மேலே உட்காந்துட்டு வந்த அனுபவம்லாம் இருக்குது நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இது வந்து லோக்கல் ட்ரெயினுங்கிறதுனால அவ்வளோ ஃப்ரீ. நம்ம திருச்சியிலேருந்து அந்த மாதிரி திருச்சியிலேருந்து விருதாச்சலம், கடலூர் இந்த மாதிரி ட்ரெயினில் வந்தால் கூட, லோக்கல் பேசஞ்சரில் வந்தால் கூட கூட்டம் அவ்வளோவா இருக்காது. எக்ஸ்பிரஸ்னால் தான் அவ்வளோ கூட்டம். எக்ஸ்பிரஸில் ஏன்னா அன்ரிசர்வ் வந்து கம்மியாக வச்சுருக்காங்க. ஏன்னா எல்லாத்தாலையும் இப்போ புக் பண்ண முடியாதுல்ல, அதனால் வந்து ரொம்ப கம்மியாக வச்சுருக்காங்க. முன்னாடி இருந்தது 3 பெட்டி இருந்ததை கூட 2 பெட்டி ஆகிட்டாங்க. 2 கோச் வந்து எல்லாத்துக்குமே பத்தாது இல்லையா. அதனால் வந்து கூட்டம் வந்து அவ்வளோ பேரும் தொங்கிட்டு வராங்க. பாதி பேர் கிட்டத்தட்ட தொங்கிட்டு தான் வராங்க ட்ரெயினில். பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்திங்கன்னா இப்போ செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நம்ம வந்து பெண்ணாடத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ட்ரெயினில் பயணிக்கிறது ஒரு தனி என்ஜாய்மெண்ட் தான். எனக்கும் வந்து ட்ரெயினில் போகிறது ரொம்ப பிடிக்கும். இப்போ சின்ன வயசுலேருந்து நிறைய ஆசை இருக்குது ட்ரெயினில் போகணும்னு. அதுக்கப்புறமேலுக்கு ட்ரெயினில் இப்போ திருச்சி காலேஜ் வந்து 1 வருஷமாக போயிட்டு வந்ததுனால போய் அதை வந்து பழகி போயிடுச்சு ட்ரெயின்லேயே போயிட்டு வந்து. அதனால் இப்போ ரொம்ப நாள் பழகினா அது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாது இல்லையா. அதனால் நமக்கு ஒரு பெரிய விஷயமாகவே தெரியல. எக்ஸ்பிரஸ் மாதிரியே ட்ரெயின் வந்து ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு. நம்ம வந்து இந்த இடத்துல வந்துட்டோம். ட்ரெயின் வந்து உண்மையிலேயே செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அடுத்த ஸ்டேஷன் வந்து விருதாச்சலம் தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் டேரெக்டாக விழுப்புரம். விருதாச்சலத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்தில் வந்து விழுப்புரம் போயிடும். விழுப்புரம் போய் நம்ம ரீச் ஆகிட்டோன்னா அங்கே வந்து 11:45க்கு இருக்கோம். அப்படியே கிளம்பி போக வேண்டியதான்.
விருத்தாச்சலம் டவுனுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஓகேவா, முன்னாடி இருந்த டாய்லெட் சிஸ்டம்லாம் பார்த்திங்கன்னா ஹியூமன் வேஸ்ட் வந்து டேரெக்டாக ட்ராக்லேயே விழுற மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பயோ டாய்லெட் சிஸ்டம். அது வந்து நான் உங்களுக்கு ஒரு டைம் காமிச்சிட்றேன். பார்த்தீங்கன்னா பயோ டாய்லெட் சிஸ்டம் அப்படியே ஆப்போசிட் கண்ணாடி ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு பயோ டாய்லெட் சிஸ்டம் டாய்லெட் இருக்குது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நம்ம முன்னாடி இருந்த இந்த ட்ரெயினில் இருந்த டாய்லெட் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா பயோ டாய்லெட் கிடையாது. நம்ம வந்து ஹியூமன் வேஸ்ட்டில் டேரெக்டாக போய் ட்ராக்கில் தான் விழும். இப்போ வந்து பயோ டாய்லெட் சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து எல்லா ட்ரெயின்லையுமே யூஸ் பண்ணுறாங்க. லோக்கல் பேசஞ்சரை பொறுத்தவரையும் ஆர்எஸ், அதாவது திருச்சியிலேருந்து விருதாச்சலம் கடலூர் இந்த 2 பேசஞ்சரில் மட்டும்தான் லோக்கல் ட்ரெயினில் பாத்ரூமே வச்சுருக்காங்க. மற்றபடி இந்த காரைக்குடி இந்த சைடு போகிற பேசஞ்சர்லாம் வந்து டாய்லெட்டே கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப நாள் வந்து ப்ராடக்ட் மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் வந்து வாங்கியிருக்காங்க. விருத்தாச்சலம் டவுனுக்கு நம்ம வந்திருக்கோம். விருத்தாச்சலம் டவுன், அடுத்தது வந்து விருத்தாச்சலம் ஜங்ஷன், அதுக்கப்புறம் வந்து டேரெக்டாக அடுத்த ஸ்டேஷன் போய்ட்டு டேரெக்டாக விழுப்புரம் தான் வந்து நம்ம போக போகிறோம். இந்த லோக்கல் ட்ரெயினில் பார்த்திங்கன்னா அவ்வளோவா கூட்டமே இல்லை. எப்போதுமே சரி, இந்த ட்ரெயினில் வந்து அவ்வளோ கூட்டம் வராது. இங்கே வந்து சண்டே, அதுக்கப்புறம் மண்டே, சாட்டர்டே, இந்த 3 நாளில் மட்டும்தான். அதாவது ஃப்ரைடே, மண்டே, இந்த 2 நாள்லேயும் ரொம்ப அதிகமாக கூட்டம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாட்டர்டே, சண்டே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். மற்ற 5 நாளும் வந்து நார்மலாக தான் இருக்கும். இப்போ நம்ம இன்றைக்கி வந்திருக்க டேட் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 22, அதாவது டியூஸ்டே வந்து வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து எல்லாம் வந்து ஒர்க்கிங் டே இல்லையா, அதனால் எல்லாம் வந்து முன்னாடியே போயிருப்பாங்க. அதனால் வந்து கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகேவா, இங்கேருந்து விருத்தாச்சலம் பிக் டெம்பிள் தெரியுதான்னு பார்ப்போம். அதோ தெரியுது பாருங்கள், விருத்தாச்சலம் பெரிய கோவில். நம்ம வந்து பஸ்ஸில் வந்தப்போ ஒரு டைம் போட்டிருப்போம். அதோ தெரியுது பாருங்கள். மொத்தம் வந்து 4 வாசல். இதோ கரெக்டாக ஜூம் பண்ணி காமிச்சிருப்பாரு. தெரியுது பாருங்கள். இதுதான் வந்து விருத்தாச்சலம் ரிவர். கரெக்டாக தெரியுது பாருங்கள் கோவில். 4 வாசல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் 4 சைட்லையுமே இருக்கும். அது எந்த இடத்துல பார்த்தாலும் ஃபுல்லாகவே வந்து வெறும் கருவையாக வளர்ந்துருக்கு. கருவேல மரம்லாம் எங்கே பார்த்தாலுமே இங்கே வந்து நீரை வந்து அதிகமாக குடிஞ்சுன்னு வந்து சொல்கிறாங்க. கண்ணு கட்டின தூரம் வரையும் வேறு எதுவுமே தெரிய மாட்டேங்குது இதை தவிர. இப்போ பார்த்திங்கன்னா விருத்தாச்சலம் ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். ஜங்ஷனில் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெறும் லாரியாக இருக்குது. வெறும் வந்து எல்லாம் வந்து நெல் ஏற்றிட்டு போகிற லாரி ஏற்றுது. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் ஏற்றிருக்காங்க. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா விருத்தாச்சலம் ஜங்ஷனில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து லாரி வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா, இப்போ கூட்ஸ் ட்ரெயின் போச்சு பார்த்திங்களா, அந்த மாதிரி கூட்ஸ் ட்ரெயின் வர்றப்போ இதெல்லாம் வந்து கூட்ஸ் ட்ரெயினில் ஃபில் பண்ணுறதுக்காக இந்த லாரியில் வந்து லோடு வந்து ரெடியாக நிறுத்தி வச்சுருக்காங்க. வந்ததும் அப்படியே ஃபில் பண்ணிவிட்டு லோடு எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். ட்ரெயின் வந்து ரொம்ப நேரமாக நிறுத்தி வச்சுருக்காங்க. கிராசிங்காக நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். போய் 1 மணி நேரத்துக்கு மேலே இருக்குது. ஒரு தூக்கத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இன்னும் சரியாக வந்து 1 மணி நேரத்துக்கு மேலே இருக்குது. ஒரு தூக்கத்தை போட்டுட்டு அப்புறம் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ட்ரெயின் வந்து 1 மணி நேரத்துக்கு மேலே
இன்னும் நமக்கு டைம் இருக்குது. ட்ரெயின் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க, வந்து கிராஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைடில் பார்த்தாலும் இன்னும் சிக்னல் ஒன்றும் போடல. எக்ஸ்பிரஸ் ஒன்று வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம போய் இன்னும் 1 மணி நேரத்துக்கு மேலே நமக்கு டைம் இருக்குது. போய் அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் 1 மணி நேரம் நல்லா தூங்கிட்டு அப்படியே போகலான்ட்டுருக்கேன். டைம் பார்த்திங்கன்னா 9:47 ஆகுது. நம்ம வந்து ட்ரெயின் வரப்போகுது. ஃப்ரீயாக இருக்கலாம், வந்து ஜாலியாக படுத்து தூங்கிட்டு வராங்க. நம்மளும் தூங்குவோம். ட்ரெயின் வந்து இப்போ எடுக்க போகிறாங்க. ஆப்போசிட்டில் ஒரு ட்ரெயின் வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரு வழியாக தூங்கி வந்து எந்திரிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன ஒரு வந்துருக்கோம்னா எனக்கு சரியாக தெரியல. உளுந்தூர்பேட்டையாக இருக்கும்னு நினைக்கிறேன். உளுந்தூர்பேட்டை இருக்குது. ஆமாம், உளுந்தூர்பேட்டைக்கிட்ட வரப்போகிறோம். ட்ரெயின் வந்து ஸ்லோ ஆகிட்டு. உளுந்தூர்பேட்டை இல்லைங்க, பூவனூர்கிட்ட தான் நம்ம வந்து இப்போ வந்துட்டுருக்கோம். பூவனூர் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கியிருக்கோம். கூட்டம் இன்னும் சுத்தமாக கூட்டமே வரலங்க, யாருமே இல்லை. இறங்குறவங்க மட்டும் கொஞ்சம் பேர் இறங்கியிருக்காங்க. எக்ஸ்பிரஸ் இந்த இடத்துல வரக்குள்ள மட்டும் ரொம்ப ஸ்லோவாக போய்ட்டுருவோம். ஏன்னா பார்த்திங்கன்னா இங்கே வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. ஆனால் ரொம்ப ஸ்லோவாக வந்து போயிட்டுருக்கும். புதுசாக வந்து ட்ராக் போட்டுருக்காங்க, அதனால தான் வந்து எக்ஸ்பிரஸ் எல்லாமே இந்த இடத்துல அந்த ட்ராக், அதாவது லூப்பில் போகாமல் அந்த இந்த லோக்கல் பேசஞ்சருக்காக போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அதில் தான் வந்து எக்ஸ்பிரஸ் வந்து போகும். நம்மளோட ட்ரெயின் வந்து எடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா ட்ராக்கில் ஜேசிபி வந்து வேலை செஞ்சிட்ருக்கு. ஜேசிபி இருக்கு பார்த்தீங்களா, அதோட ட்ராக்கில் லைஃப் ஃபுல்லாக இப்படியே ஒரு ட்ரெயின்லேயே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. பட் என்ன பண்ணுறது, நம்மளோட சூழ்நிலை. மனுஷனாகவே ஃபஸ்ட்டு பிறந்துடக்கூடாதுங்க. மனுஷனாக பிறந்தாலே நம்ம வாழ்க்கையை நம்ம அனுபவிக்க முடியாது. பிறருக்காக தான் நம்ம வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருப்போம். கிளைமேட்லாம் சூப்பராக இருக்குங்க. மழை பெய்ய போதாட்டுது. தூரத்துலலாம் வெறும் பனி மூட்டை மட்டும் இருக்கும். அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா விழுப்புரம் ரீச் ஆகிட்டோம். அடுத்தது வந்து டேரெக்டாக நம்ம வந்து வைகை எக்ஸ்பிரஸை முடிச்சு போக வேண்டியதுதான். டிக்கெட் வந்து எடுத்துக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே வந்து 11:45 ரைட் சொல்லிடுவாங்க. அப்படி மாதிரி நம்ம போக வேண்டியதுதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராக் வந்து 2 ட்ராக் வந்து ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள். 2 ட்ராக் இந்த சைடு பார்த்திங்கன்னா கும்பகோணம் போகிறது, இப்படி பார்த்திங்கன்னா திருச்சி போகிறது. நம்ம வந்து திருச்சி ரோட்லாம் வந்திருக்கோம். இது கும்பகோணம், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை இருக்குங்களா, மயிலாடுதுறை வழியாக தஞ்சாவூர், கும்பகோணம் அப்படி போயிடும். நம்ம ட்ராக் இப்படி வந்து பாருங்கள், 2 ஜாயின் பண்ணுற இடம் இது. அப்படி போய் நேராக வந்து தஞ்சாவூர் போய் தஞ்சாவூர்லேருந்து திருவெரும்பூர், பொன்மலை அந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகும். விழுப்புரம் வந்துட்டோம். அவ்வளோதாங்க, இந்த ட்ரெயின் வந்து இந்த இடத்தோடு சரி.
வந்து வந்துட்டோம், நம்ம வந்த ட்ரெயின் தாங்க. அடுத்த நமக்கு வந்து இப்போ வைகை எக்ஸ்பிரஸ் சொல்லியிருக்காங்க, 1வது பிளாட்ஃபார்மில் நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. போய் டேரெக்டாக போய் பிடிக்க வேண்டியதுதான். திருச்சி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப சின்னதாக போட்டுருக்காங்க நடக்கிறதுக்காக. லோக்கல் ட்ரெயின்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. அது எதுக்காக நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு தெரியல. இது ஒரு பாருங்க ப்ளூ கலரில். அது விழுப்புரத்துலேருந்து வேறு எங்கே போகணுன்னு தெரியல. நம்ம போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வைகை எக்ஸ்பிரஸ். இதோ தெரிஞ்சு பாருங்க ரெட் கலர். எல்லோரும் நம்ம போக போகிறோம். வண்டி ரெடியாக இருக்குது. இப்போ அன்ரிசோரில் போய் கிளம்ப வேண்டியது தான். இந்த வண்டி இப்போ வந்து ராமேஸ்வரம் போகிறதுங்க. பனாரஸ் டு ராமேஸ்வரம். இது வந்து போவாதான், அடுத்த வண்டி தான் போகணும். வந்து இதில் வந்துட்டோம். நம்ம வர ட்ரெயின் வந்து இது கிடையாதுங்க. நம்ம போகிறது இது கிடையாது. இது வந்து பனாரஸ்லேருந்து ராமேஸ்வரம் வரையும் போகிறது. இது எப்படி போயிடும். இது வந்து வர ட்ரெயின் தான், அங்கேருந்து வரும். இப்போ வந்து வைகை எக்ஸ்பிரஸ் வரும் தெரியுங்களா, அதில் தான் நம்ம போக போகிறோம். டீ வந்து பச்சை தண்ணியாட்டம் இருக்குங்க. வந்து அதான் ரயில்வே ஸ்டேஷனும் அந்த டீ வாங்கக்கூடாது. ஏன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப பச்சை தண்ணியாட்டம் இருக்குது. டீயாக இருந்தாலும் சரி, காஃபியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு சில இடத்துல சுத்தமாக வந்து பாலே கலக்க மாட்டாங்க.